உங்களுடைய ஜா திறந்து மூடும்போது உங்களுக்கு கிளிக்கிங் சவுண்ட் கேட்குதா அப்படின்னா அதை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணக்கூடாது. இனிஷியலாக இது வந்து ஒரு ஹார்ம்லெஸ்ஸான விஷயமா இருக்கலாம். பட் நாளடைவில் இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜா பெயின் இருக்கும் வைல் சூவிங் ஆர் ஈட்டிங், ஈவன் டாக்கிங். சம்டைம்ஸ் நீங்கள் காலையில் எழுந்துக்கும் போது சிவியர் ஸ்டிஃப்னஸ் இருக்கலாம், ஹெட்ஏக்ஸ் விச் ஆர் நாட் ட்ரீட்டபிள் பை மெடிசன்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸாக இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது எதனால வருது இந்த கிளிக்கிங் சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎம் ஜாயிண்ட் வந்து விச் இஸ் நெக்ஸ்ட் டு அவர் இயர்ஸ். ஸோ இந்த ஜாயிண்ட் ஸ்பேஸ்லேருந்து ஜாயிண்ட் ஸ்லைட்டாக ஸ்லிப் ஆகி போகும்போது தான் இந்த கிளிக்கிங் சவுண்ட் கேட்குது. ஸோ இது வந்து ஹார்ம்லெஸ்ன்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணாமல் இதுக்கான ப்ராப்பர் இவாலுவேஷன் எடுத்துகிட்டு சப்போஸ் தேவைப்பட்டதுன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறது நமக்கு எப்போவுமே நல்லது. இதை பற்றி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்க எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.